श्री गुरुभ्यो नमः। शुक्लं वरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये वागीशाध्यासु मनसः सर्वार्थानामुपक्रमे यं नत्वा कृतकृत्यासिः तं नमामि गजाननं। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। अखण्डमण्डलाकारं व्याप्तं येन चराचरं तत्पदं दर्शितं येन तस्मै श्रीगुरवे नमः। दोर्भिर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमयीमक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभासमाना समाना सामेवाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलम्। यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तस्तं मुनिं वन्दे प्राचेतसमकल्मषम्। गोष्पदीकृतवारीशं मशकीकृतराक्षसं रामायणमहामाला रत्नं वन्दे अनिलात्मजम्। अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कपीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम्। उल्लङ्घ्य सिन्धोसलिलं सलीलं यशोकवह्निं जनकात्मजायाः आदाय तेनैव ददाहलङ्कां नमामि तं प्राञ्जलिराञ्जनेयम्। आञ्जनेयमतिपाटलाननं काञ्जनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं। यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवारिपरिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकं। मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। वैदेही सहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पगमासने मणिमये वीरासने संस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परम् व्याख्यान्तं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलं। वामे भूमिसुता पुरस्तु हनुमान् पश्चात् सुमित्रासुतः शत्रुघ्नो भरतश्च पार्श्वदलयोर्वायुवादिकोणेषु च सुग्रीवश्च विभीषणश्च युवराट् तारासुतो जाम्बवान् मध्ये नीलसरोजकोमलरुचिं रामं भजे श्यामलं। रामं रामानुजं सीतां भरतं भरदानुजम् सुग्रीवं वायुसूनुं च प्रणमामि पुनः पुनः। नमोऽस्तु रामाय स लक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रियमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं पुंसा महापातकनाशनं वाल्मीकिगिरिसम्भूता रामाम्भो निधिसङ्गता श्रीमद् रामायणी गंगा पुनाति भुवनत्रयम्। वाल्मीकेर्मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं को नयाति पराङ्गतिं। जानकीकान्तस्मरणं जय जय राम राम आञ्जनेयस्वामिनः जय। बालकाण्डं ஸ்ரீமத் ராமாயணத்தில் த்ரிஷங்கு அப்படிங்கிற ராஜா விஸ்வாமித்திரரை நாடி என்னை காப்பாற்றுங்கோ அப்படின்னு சொல்லி போய் மன்றாடி கேட்டது வரைக்கும் நம்ம பார்த்தோம். மேற்கொண்டு விஸ்வாமித்திர முனிவர் எப்படி அந்த த்ரிஷங்கு அப்படிங்கிற ராஜாவை காப்பாற்றுறார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். उक्तवाक्यं तु राजानं कृपया कुशिकात्मजः अब्रवीन् मधुरं वाक्यं शापचण्डालरूपिणम्। அவர் சாபத்தினால அவ சண்டாள ரூபம் அடைஞ்ச அந்த ராஜாவை ரொம்ப இனிமையான வார்த்தையால அவர் வந்து சாந்துவனப்படுத்துறார். அதாவது கவலைப்படாதீங்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாராம். ஐக்ஷ்வாகஸ்வாகதம் வத்ஸ ஜானாமி த்வாம் சுதார்மிகம் சரணம் தே பவிஷ்யாமி மா பைஷேர் மனுஜாதிப. இக்ஷ்வாகு வம்சத்தில் பிறந்தவரே குழந்தே,
நராதிபா நீ பயந்துக்காதே, நீ வந்து நல்ல தர்மசீலனாக்கும் அப்படிங்கறது எனக்கு நல்லா தெரியும். நான் இருக்கிறது நீ எந்த பயப்படுற அப்படின்னு சொல்றா. சுவாகத்தம், இங்க வா அப்படின்னு சந்தோஷத்தோட கூப்பிடுறார். அஹமாமந்திரயே சர்வான் மகர்ஷீன் புண்ணிய கர்மணஹ யஜ்ஞ சாஹ்யகரான் ராஜம் ஸ்தோய ஸ்தோய ததோ யக்ஷஸ்ய நிர்வ்ருதஹ. ராஜா, புண்ணியசீலர்களும் யாகத்துக்கு வேண்ட சகாயங்கள் எல்லாம் பண்றதுக்காக நான் உனக்காக நான் ஒரு யாகம் பண்றேன். உன்னை யாகம் பண்ண வச்சு உன்னுடைய மனோரதம் என்னவோ அதை நிறைவேற்றி தரேன், பயந்துக்காதே. குரு குருஷாபகிருதம் ரூபம் யதிதம் த்வயி வர்த்ததே அனேனைவ ஹி ரூபேண சசிரீரோ கமிஷ்யசீம். உன்னுடைய குருவுடைய சாபத்தினால இந்த ரூபம் உனக்கு சண்டாள ரூபம் கிடைச்சிருக்குப்பா. இந்த ரூபத்தோடையே, அதாவது சாபத்தை நம்மளுக்கு மாற்ற முடியாது. உனக்கு என்ன ஆசை? என்னுடைய இந்த சரீரத்தோடையே ஸ்வர்க்கம் அடையணும் தானே ஆசையா இருந்தது. இப்போ நீ சண்டாள ரூபத்தில் இருக்காய். இந்த சண்டாள ரூபத்தை மாற்ற முடியாது, ஏன்னா அவளுடைய சாபம். ஆனால் இந்த சண்டாள ரூபத்தோடையே உனக்கு ஸ்வர்க்கத்தை ஊர்த்வலோகத்தை நீ அடைவாய், கவலைப்படாதே. ஹஸ்தத் பிராப்தமஹம் மன்யே ஸ்வர்க்கம் தவனராதிப யஸ்த்வம் கௌஷிகமாகம்ய சரண்யம் சரணாகதஹ. கௌஷிகா, இந்த கௌஷிகனை நீ தேடி வந்துட்டாய். சரண்யம் ஆகம்ய சரணாகதா, சரண்யம் நான் தான் கதி அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டாயே, உனக்கு ஸ்வர்க்கம் கிடைச்சா மாதிரி தான் நினச்சிக்கோ. அதாவது அத்தனை கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறார் விஸ்வாமித்திரர். நீ என்னை தேடி வந்துட்டாய், அப்புறம் ஏன் கவலை? நீ உனக்கு சொர்க்கமே கிடைச்சா மாதிரி நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்றார். ஏவமுக்த்வா மகாதேஜாஹ புத்ரான் பரமதார்மிகான் வியாதிதேஷ மகாப்ராஜ்ஞான் யக்ஞ சம்பார காரணாத் சர்வான் சிஷ்யான் சமாஹூய வாக்கியமேததுவாச. மகாதேஜஸ்வியான் அவர் இது சொன்னதுக்கு பிறகு அதி தர்மசாலிகளும் அதி மேதாவிகளும் இருக்கக்கூடிய அவருடைய புத்தர்களை எல்லாரையும் கூட்டிட்டு வந்து அவருடைய சிஷ்யர்கள் எல்லாம் அழைச்சிட்டு வந்து சொல்றார். அவளை பார்த்து சர்வான் ரிஷிகணான் வச்ச ஆனயத் பிரம்மமாத்மியா சசிஷ்ய சுகிருதச்சைவ சர்வத்விஜம சுபகு பகுஷ்ருதாம். அல்லையோ குழந்தைகளா, சாஸ்திரர்களும் சிஷ்யர்களும் என்னுடைய மித்திரர்களும் ரித்திகளும் எல்லா ரிஷிகணங்களையும் முழுவன் பூரா நான் சொன்னேன் அப்படின்னு கூட்டிட்டு வாங்கோ. இந்த உலகத்தில் இருக்கக்கூட எல்லாரையும் கூட்டிட்டு வாங்கோ. யதன்யோ வச்சனம் ப்ரூயாத் மத்வாக்கியபலச்சோதிதா யச்சர்வம் அகிலோ அகிலே நோக்தம் மாக்கேயமனாதிருதம். என்னுடைய ஆர்டர் படி எல்லாரையும் கூட்டிட்டு வாங்கோ, ஒரு ஆளை கூட விடாதேங்கோ, நான் சொன்னேன்னு கூட்டிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்கிறார். அப்படி இவா வந்து இந்த ஆர்டர் கேட்டுட்டு எல்லாரும் திறக்க பிறக்க அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி எல்லா திக்கிலையும் போய் எல்லா தேசங்கள்லேருந்தும் இருக்கக்கூடிய வேதஜர்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டார். தேஜ சிஷ்யா சமாகம்ய முனிம் ஜுவலித தேஜசம் ஊச்சுஷ்ச வச்சனம் சர்வம் சர்வேஷாம் பிரம்மவாதினாம். அந்த சிஷ்யர்கள் எல்லாரும் உஜ்ஜலிக்கக்கூடிய அந்த மகர்ஷியோடைய பக்கத்தில் வந்துட்டு நமஸ்காரத்தோட நமஸ்காரம் பண்ணி சொல்றா. ஷுத்வா தேவஜனம் சர்வே சமாயாந்தி திஜாதய சர்வதேவேஷு சாகச்சன் வர்ஜயித்வா மகோதயம். எல்லாரும் வந்தாச்சு, எல்லா தேசத்துல இருக்கக்கூடிய அந்தணர்கள் எல்லாம் வந்தாச்சு, உங்களுடைய ஆஜ்ஞைப்படி மகோதயன் தவிர்த்து பாக்கி எல்லாரும் வந்திருக்கா அப்படின்னு சொன்னதும் வசிஷ்டருடைய புத்திரர்கள் அந்த 100 பேர் இருக்காளையோ, அவ கோபத்தோட இவரை பார்த்து சொல்றா. என்ன சொல்றா? வசிஷ்ட புத்திரர்களும் வந்திருக்கா, அதாவது எல்லாரையும் கூட்டிட்டு வந்தானே சொன்னா, அந்த வசிஷ்ட புத்திரர்கள் அதானே இந்த திரிசங்கு ராஜாவுக்கு சாபம் கொடுத்து சண்டாளனாக்கினார். அவளும் வந்து இந்த விஸ்வாமித்திரர் பார்த்து அந்த அந்த 100 குழந்தைகளும் சொல்றா. க்ஷத்ரியோ ராஜகோயஸ்ய சண்டாளஸ்ய விசேஷத கதம் சதசி போக்தாரஹ ஹவிஸ்தஸ்ய சுரர்ஷய. இவனோ சண்டாளன், நீங்களோ க்ஷத்ரியர். ஏன்னா இப்ப பிராமணன் ஆயிட்டு இல்லை இல்லவா விஸ்வாமித்திரர், அவர் ராஜாவா இருக்க க்ஷத்ரியர். யாகம் அப்படின்னா யார் பண்ணணும்? பிராமணால் தான் பண்ணணும். வாத்தியாரனா பிராமணால் தான் இருக்கணும். நீங்கள் க்ஷத்ரியன், சரி பண்ணக்கூடியவர் யார்? ஒரு சண்டாளனா இருக்கார்.
அவருக்கு பண்ணுறதுக்கு அவாவா வேலைகள் அவாவா பண்ணாதான் அதனுடைய அழகும் அதனுடைய பலனும். அப்படி இருக்கிறத நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணி வைக்கக்கூடிய யாகத்தில் ஹவிசு தேவர்களுக்கெல்லவோ கொடுக்குறேள், அவள் எப்படி வந்து சாப்பிடுவா? ब्राह्मणा ब्राह्मणा वा महात्मानः भुंत्वा चंडाल भोजनम् இந்த அப்படியே சரி இருக்கட்டும். சண்டாளருடைய சாப்பாடு அவர் சாப்பிட்டானே இருக்கட்டும், நீங்கள் காப்பாற்றப்பட்டு சண்டாளனுடைய அன்னத்தை சாப்பிட்டார்னு இருக்கட்டும். அப்படியே இருந்தாலும் கதம் ஸ்வர்கம் கமிஷ்யந்தி, எப்படி ஸ்வர்க்கத்தை அடைவான் இவன் தேகத்தோட எப்படின்னு அந்த வசிஷ்ட முனிவர்கள் எல்லாம் அவரை பார்த்து சொன்னதும் ஒரு கடுமையான வார்த்தைகள் அல்லவா அதெல்லாம், நீங்கள் பண்ணி வைக்கிறீங்களே இப்படி இதெல்லாம் இப்படி பூர்த்தி ஆகும் அப்படிங்கிற மாதிரி அல்லவா அந்த வசிஷ்ட முனிவருடைய குழந்தைகள் எல்லாம் சொல்லா. அந்த இது கேட்டதும் கோபம் உண்டாச்சாம் இவருக்கு, கோபத்தால் கண்கள் எல்லாம் துடுத்துண்டு சபிக்கிறாளாம் வசிஷ்டருடைய புத்திரர்களை. ஏ தூஷயந்தி திஷ்டம் மாம் தப உக்ரம் சமாஸ்திதம் பஸ்மீ பூதா துராத்மான பவிஷ்யந்தி ந சம்சய. எந்த ஒரு துர்புத்தினால குற்றமற்ற உக்ர தபசு கை கொண்ட என்னை, அதாவது உக்ரமான தபசு எங்கள் என் சைடில் இருக்குது என் பக்கத்தில் இருக்குது, நீ என்னையே வந்து துர்புத்தியால் தப்பு சொன்னே தூஷயந்தி இப்படி சொன்னையே, அதனால் நீங்கள் எல்லாரும் பஸ்மி பூதா சுட்டெறிஞ்சு வெந்நீராக கடவை பஸ்மமாக போவேள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் என்ன சொல்கிறா, அத்தியதே கால பாஷேன நீதா வைவஸ்வதக்ஷயம் சப்த ஜாதி சதான்யேவ அமிர்தபா சந்து சர்வஷஹ. அவர் காலவாசத்தால் அந்த யமபுரியிலேயே நான் வந்து உங்களை எல்லாரையும் அனுப்பி வைப்பேன், அந்த அதாவது அந்த துஷ்பிரவர்த்தி பண்ணக்கூடவன் என்ன எதிர்த்துன்னு இருக்கிறவா எல்லாரும் இந்த உலகத்தில் முஷ்டிகர் அப்படிங்கிற பேரோட தயாதாட்சிணியம் இல்லாமல் இந்த லோகத்தில் அலைஞ்சு திரியவா, விகிருத ரூபமாக ஆகவா ஆவாளாம். மகோதயஷ்ச துர்புத்திகி மாம தூஷ்யம் ஹ்யு தூஷயது, துர்புத்திமானான மகோதயனும் இப்படி அபமானம் பண்ணிட்டானே அதனால அவனும் ஒரு நாயாடியாக போக நிஷாதத்வம் வேடுவனாக வேடுவனுடைய அவஸ்தையை அடையட்டும் இவர்கள் எல்லாரும் அப்படின்னு சாபம் பட்டுட்டார் அந்த வசிஷ்ட புத்திரர்களை பார்த்து. பிராணாதிபாத நிரதோம் நிரன க்ரோஷதம் கத தீர்க்ககாலம் மம க்ரோதா துர்கதிம் வர்த்தயிஷ்யதி. கோபத்தினால நிறைய நாள் இவெல்லாம் என்ன சொல்லுவா, பயந்து இவா வசிஷ்ட புத்திரர்கள்லாம் கிளம்பி விட்டா, இவர் இப்படி சொல்லிவிட்டாரே அப்படின்னு கிளம்பி விட்டா, இவெல்லாம் பயந்து போய் இருக்கா எல்லாரும் ஜீவிகள். மகா தபஸ்வியும் அதி தேஜஸ்வியுமான அந்த மாமுனி ஆன விஸ்வாமித்ர மகர்ஷி இப்படி வந்து சொன்னார், அவர்களை பார்த்து சொன்னார்னு சொல்லி அந்த சர்க்கம் பூர்த்தி. இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவே பாலகாண்டே ஏகோனஷஷ்டிதம சர்க ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. தபோபலஹதான் கிருத்வா வாசிஷ்டன் வாசிஷ்டான் சம ஹோதயாம் ரிஷி மத்தியே மகா தேஜா விஸ்வாமித்ரோபியபாஷத. அந்த மகா தேஜஸ்வியான விஸ்வாமித்ர முனிவர் மகோதயன்ட்டு அந்த வசிஷ்ட புத்திரர்கள் எல்லாம் தபோபலத்தினால இல்லாமல் பண்ணி ரிஷிகளுடைய நடுவில் எல்லாம் பாக்கி அவெல்லாம் கிளம்பி விட்டா பாக்கி இருக்கிற ரிஷிகள் இருப்பாளவா, அவளை பார்த்து சொல்கிறா என்ன சொன்னார், அயம் இக்ஷ்வா குதாயாத த்ரிஷங்குரிதி விஸ்ருதா. இங்கே பாருங்கோ, இக்ஷ்வாகு வம்சத்தில் பிறந்தவனான இந்த த்ரிஷங்கு ரொம்ப தர்மிஷ்டனாக்கும் மகா தானசீலனாக்கும் மட்டுமல்ல விஸ்ருதா பிரசித்தி அடைஞ்சவனாக்கும். தன்னுடைய அவனுடைய ஆசை என்னென்னா தன்னுடைய இந்த சரீரத்தை வச்சுட்டே சுயனானேன ஷரீரேன தேவலோக ஜிகீஷையா, அவனுடைய ஆசை இந்த சரீரத்தோடையே தேவலோக ஜிகீஷையா சுவர்க்கத்தை அடையணும்னாக்கும். அதற்காகவாக்கும் மாம்ச ஏவ சரணம் கதா, என்னை நாடி சரணாகதி பண்ணிட்டு வந்திருக்கான். அப்படி தன்னுடைய சரீரத்தோட ஸ்வர்க்கலோகத்துக்கு என்ன பண்ணினா அவன் போவானோ அந்த யாகத்தை தொடங்கணும் நீங்கள் எல்லாரும். ததா பிரவத்தியதாம் யக்ஞோ பவத்பிஷ்டமயா சஹ அப்படின்னு சொல்கிற, அதாவது எந்த யாகம் எந்த விஷயம் பண்ணினா அவன் சரீரத்தோட சொர்க்கத்தை அடைவானோ அதெல்லாம் நீங்கள் எல்லாரும் பண்ணுங்கோ. அப்போது மகர்ஷிமாரெல்லாம் விஸ்வாமித்திரருடைய வார்த்தையை கேட்டதும் கொஞ்சம் கடிச்சு பிடிச்சுண்டு சகிச்சுன்னு இருக்கலாம், சகித்தாஹா ஏவ சமேத்திய சகிச்சுண்டு எல்லாரும் கூடினா, எல்லாரும் கூடி பேசுகிறா இந்த வார்த்தையை கேட்டுட்டு.
என்ன பேசினாள் அவாலாம் சேர்ந்து டிஸ்கஷன் பண்ணுறா. அயம் குஷிகதாயாதஹ முனி பரம கோபனஹ யதாஹ வஜனம் சத்யஹ கர்த்தவ்யம் நாத்ர சம்சயஹ. இந்த குஷிக வம்சத்தில் பிறந்தவரான இந்த முனி மகா கோபிஷ்டராக்கும், பரம கோபனஹா, ரொம்ப கோபம் இருக்கிறவராக்கும். அதனால் இவருடைய பேச்சு கேட்கறது தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்லது. அவர் என்ன சொன்னாரோ அதையே நம்ம துவங்குவோம், அதில் எந்த சம்சயமும் இல்லை அப்படின்னு சொல்லி அக்னிக்கு துல்லியமான கோபமாக்கும் இவருக்கு இருக்கு. அக்னி கல்போகி பகவான் சாபம் தாசியது ரோஷிதா, பொஷ்கு பொஷ்குன்னு சாபம் கொடுத்து விடுறார், பயங்கரமாக கோபம் இருக்கார். அதனால் இவர் சொன்ன யாகம் என்ன யாகமோ அது தொடங்கட்டும் அப்படின்னு அவளை டிஸ்கஸ் பண்ணி இந்த விஸ்வாமித்திரருடைய தபோபலத்தையெல்லாம் பார்த்து மெய் மறந்து போய் அவளாம் யாகம் பண்ணலாம் அப்படின்னு பயந்து போய் பண்ணுறான். அப்போ என்ன யாகம் ஸ்வர்க்கத்தில் இவனை கொண்டு போகுமோ அந்த யாகம் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்ல, ஏவ முக்துவா மகர்ஷயஹ சஞ்சக்ருஸ்தா கிரியாஸ்ததா யா ஜகஸ்ச மகா தேஜா விஸ்வாமித்ரோ பவத் க்ரதௌ. இப்படி அவ உக்துவா இப்படி அவ பேசிண்டு மகர்ஷிகளெல்லாம் சரி அப்படியே பண்ணலாம் அப்படின்னு யக்ஞ யாகத்தை துவங்கினார்கள். மந்தங்களை வேண்ட மாதிரி தெரிஞ்ச ரித்திக்குகள் எல்லாம் யாக கர்மங்கள் ஆதிய கிரமப்படி தர்மப்படி எல்லாம் கல்பசூத்திர விதி சாஸ்திர விதிப்படி மந்திர உச்சாரணம் பண்ணிட்டு நடத்தினாராம் யாகத்தை. கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் மகா தபஸ்வியான விஸ்வாமித்ர முனிவர் அந்த யாகத்தில் ஹவிசு கொடுக்கறதுக்கு வேண்டி மந்திரங்களை ஆவாகனம் பண்ணினா. நாபியாங்கம் ததஸ்தத்ர பாகார்த்தம் சர்வதேவதாஹ. ஆனால் இவர் என்ன பண்ணிவிட்டார், ஹவிசெல்லாம் கொடுத்தார், ஆனால் அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த வசிஷ்ட புத்திரர்கள்லாம் சொன்னாரே இல்லையோ, அதே மாதிரி தேவர்கள் யாரும் வரலையாம் சாப்பிட்றதுக்கு. இந்த ஹவிசை எடுத்துக்கிறதுக்கு தேவர்கள் யாரும் வரல. ஏன்னா பண்ணி வைக்கிறது க்ஷத்ரியன், பண்ணப்பட்டது சந்தானன். இப்படி இருக்கிறவாளுடைய யாகத்தினுடைய ஹவிர்பாகம் தேவர்கள் சாப்பிடுவாளோ, அதனால் அவள் வரலை சாப்பிடலை. தத குரோத சமாவிஷ்டோ விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி சுருவமுத்தியம்ய ச குரோதா த்ரிசங்குமிதம் அப்ரவீத். அதனால் முனிஸ்ரேஷ்டனுக்கு ரொம்ப கோபம் உண்டாச்சு விஸ்வாமித்ர முனிவுக்கு, திருப்பி கோபம் வர்றது. அப்போது த்ரிசங்குவ பார்த்து சொல்கிறா, பஷ்யமே தபசோ வீரியம் ஸ்வார்ஜிதஸ்ய நரேஸ்வர ஏஷ துவாம் சசரீரேண நயாதி ஸ்வர்க்கமேஜசா. ஏ நரேஸ்வரா, ராஜா பார்த்துக்கோ, என்னுடைய தபஸினுடைய மகிமையே பார்த்துக்கோ. நீ என்னது என்ன நீங்கள் நீ வந்து இப்போ உன்னுடைய உங்களுடைய தேகத்தோட ஸ்வர்க்கத்தை அடைய போகிறாய் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னாலாம். என்ன சொன்னார், திருஷ்டுவாபம் ஸ்வஷரீரேண திவம் கச்ச நராதிபா. என்னுடைய தபஸினுடைய பலனெல்லாம் ஒத்து சேர்ந்து உண்மையாகில் நீங்கள் ஸ்வர்க்கத்தை அடைவாய் அப்படின்னு சொன்னதும் அவர் ஸ்வர்க்கத்தை அடைஞ்சாராம். அப்படியே தேகத்தோடு அப்படியே மேலே போய் ஸ்வர்க்கத்தை அடைஞ்சார். அடைஞ்சது அவருடைய மகிமையினால அடைஞ்சார். இதை பார்த்துட்டு அங்கே இருக்கிற தேவேந்திரன் வந்து பார்க்குறார். பார்த்துட்டு சொல்கிறா, தேவேந்திரன் தேவகணங்கள் எல்லாம் வந்திருக்கா, இதெல்லாம் இவர் வந்ததும் யாருடா இது புதிய என்ட்ரி அப்படின்னு பார்த்து, திருஷங்கோ கச்ச பூயஸ்வம் நாசி ஸ்வர்க கிருதாலய குரு சாபஹதோ மூட பத பூமிமவாக்சிராஹ. ஓ திருஷங்கு ராஜாவா அப்படின்னுட்டு இந்திரன் வந்து சொல்லி விடுறார், திருஷங்கு நீ திருப்பி போ, துவம் பூயா கச்ச நீ பூமிக்கே திருப்பி போ மூடா அப்படின்னு கூப்பிடுறான். மூடா நீ வந்து குரு சாபத்தில் இருந்து உனக்கு இருக்கக்கூட உனக்கு குரு சாபத்தை அடைந்த உனக்கெல்லாம் சொர்க்கம் கிடைக்காதுடா. ஸ்வர்க்கத்தில் இருக்கிறவாலாம் யாரும் உன்னை ஏற்றுக்க மாட்டான். அதனால நீ என்ன பண்ணு, அவாக்ஷிராக அப்படின்னா தலகீழாக திருப்பி பூமியிலே போய் விழு, பூமியும் பத்த தலகீழாக போய் பூமியில் விழு அப்படின்னு சொன்னதும் த்ரிசங்கு வந்து அப்படியே திரும்பி தலகீழாக விழ புறப்பட்டார் ஸ்வர்க்கத்திலேருந்து பூமிக்கு. அப்போ விழத் தொடங்கினதும் பயம் வந்து கொடுத்து என்ன பண்ணுறார், விஸ்வாமித்திரர் கூப்பிடுறார், திராஹீதி விக்ரோஷமான புவி அபதத்து. விஸ்வாமித்திரர் கூப்பிட்டுட்டு, விஸ்வாமித்திர முனிவரே காப்பாத்துங்கோ காப்பாத்துங்கோன்னு கத்தின்னு பூமியில் விழத் தொடங்கினானாம் அந்த த்ரிசங்கு ராஜா. தச்சுத்வா வச்சனம் தஸ்ய க்ரோஷமானஸ்ய கௌஷிகா ரோஷமாலய தீவிரம் திஷ்ட திஷ்டேதி ஜாப்ரவீது. இப்படி கத்தி அலறி கூப்பிடக்கூடிய அந்த த்ரிசங்குவை பார்த்துட்டு வார்த்தையை கேட்டுட்டு அந்த கௌஷிகமணி சொல்கிறார், ரோஷம் கொண்டு கோபத்தினால சொல்கிறார்,
திஷ்ட திஷ்ட அங்கே நில் அப்படின்னு சொன்னார். அவர் தலைகீழ அங்கே நின்றுட்டார். அதாவது சொர்க்கத்திலையும் இல்லை பூமியிலையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நடுவில் தலைகீழ நின்றுட்டு இருக்கார். அவருடைய அவஸ்தையை யோசிச்சு பாருங்களேன். அப்படி இது கேட்டதும் நில் அப்படின்னு சொன்னதும் அவர் அப்படியே ஸ்டன்னா நிற்கிறார். ரிஷி மத்தியே தேஜஸ்வி பிரஜாபதி ரிவாபனஹ சிரஜன் தட்சிண மார்கஸ்தான் சப்தரிஷி இனபரான் புனஹ. ரிஷிகளெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு இருக்கா, எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா. பிரம்மா மாதிரி என்ன பண்ணுறார், பிரம்மா தானே சொர்க்கத்தை இது பண்ணினார், சிருஷ்டி பண்ணார். அதே மாதிரி ஓ உனக்கு இந்த இந்த லோகத்தில் இந்த ஸ்வர்க்கத்தில் தான் உனக்கு என்ட்ரி இல்லையா, நான் ஒரு காரியம் பண்ணுறேன். அவள் அத்தனை திக்காரமாக காட்டுறான்னா நான் இன்னொரு ஸ்வர்க்கத்தையே உருவாக்குறேன் என்று சொல்லி தட்சிண மார்க்கத்தில் வேறு சப்தரிஷிகளெல்லாம் புதுசாக சிருஷ்டி பண்ணினாராம். அதே விஸ்வாமித்ர ராஜா கோபத்தினால நட்சத்திரமாலாம்பராம சிரஜத் குரோதமூர்ச்சித கோப வேஷத்தோட ரிஷிகளுக்கு நடுவில் மகா தபஸ்வியான அவர் அந்த தட்சிண திசையில் நட்சத்திர மாலைகளையே சிருஷ்டி பண்ணான். பேர்பட்ட நட்சத்திர கூட்டங்களை சிருஷ்டி பண்ணினான். நட்சத்திர கூட்டங்கள் சிருஷ்டி பண்ணதுக்கப்புறம் அந்த லோகத்தில் இந்திரனே இல்லையே, சொர்க்கம்னா இந்திரன் வேண்டாமோ, அது காப்பாற்றுறதுக்கு தேவர்களெல்லாம் வேண்டாமோ, சரி அப்படின்னு இந்திரனை சிருஷ்டி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணினாரா அந்த சமயம் படைக்கிறதுக்கு தொடங்கினதும் அவ எல்லாரும் வந்துட்டா திரண்டு, தேவோத்தமர்கள், ரிஷிகணங்கள், கிண்ணரர்கள், மகாயக்ஷர்கள், சாரணர்கள், சித்தர்கள் எல்லாரும் பயந்து போய் பரம சம்பிராந்தாகங்கிற பயந்து போய் விஸ்வாமித்திரட்ட பக்கத்தில் வந்து சமாதானமாக சொல்கிறா. என்ன சொல்கிறா, அயம் ராஜா மகாபாக குரு சாப பரிக்ஷத சசரீரோ திவம் யாத்தும் நார்ஹத்யேவ தபோதன தபோ நிதே அப்படின்னு விஸ்வாமித்ர ராஜாவை பார்த்து சொல்கிறா. மகத்தான புண்ணியத்தை சம்பாதித்த தபோ நிதே இவன் வந்து குரு சாப பரிக்ஷத குரு சாபத்தினால இருக்கிறதுனால இவனுக்கு ஸ்வர்க்கத்தில் இடம் இல்லை சுவாமின், சரீர் தன்னுடைய சரீரத்தோடையே ஸ்வர்க்கத்துக்கு போகிறதுக்கு முடியாது. அப்போது அப்படின்னு எடுத்து சொன்னப்போ விஸ்வாமித்ரர் அந்த வார்த்தை கேட்டுட்டு சொல்கிறார். அப்ரவீத் சுமஹத் வாக்கியம் கௌஷிக சர்வ தேவதாக இதை கேட்டுட்டு திருப்பி பதில் சொல்கிறார். என்ன பதில் சொன்னா, சசரீரஸ்ய பத்ரம் வஹ திருஷங்கோரஸ்ய பூபதே ஆரோகணம் பிரதிஜாய நானிருதம் கர்த்துமுச்சகே. உங்களுக்கு நல்லது நன்மை உண்டாகட்டும், பகா பத்ரம் உங்களுக்கு நல்லது உண்டா யசஸ் உண்டாகட்டும். இந்த ராஜாவான திருஷங்கு தன்னுடைய தேகத்தினால ஸ்வர்க்கத்தை அடையணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கான். நீங்கள் சொல்கிறேன் முடியாதுன்னு, ஆனால் நான் வந்து வாக்தானம் பண்ணிவிட்டேன், பிரதிஜாயனா பிரதிஜையும் பண்ணிவிட்டேன், நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு, உன்னை அடைய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ என்னுடைய வார்த்தை பொய்யாயிடுமே, இப்போ அடைய முடியலைன்னா அதனால் என்ன பண்ணலாம், ஸ்வர்கா ஸ்வர்கோஸ்து சகரீரஸ்ய த்ரிஷங்கோரஸ்ய சாஸ்வத நக்ஷத்ராணி ச சர்வாணி மாமகானி த்ருவாண்யத. அதனால் இவனுக்கு ஒரு ஸ்வர்க்கம் நானே புதுசாக உருவாக்கி விடுறேன், அது வந்து சாஸ்வதமாக என்னென்னைக்கும் நிலநிற்கட்டும். அது மட்டுமல்ல அங்கே நட்சத்திரங்களையும் படைச்சிருக்கேன், அதுவும் சாஸ்வதமாக என்னென்ன காலம் இருக்குமோ அந்தந்த காலம் வரைக்கும் நிலைநிற்கட்டும். யாவல்லோகோ தரிஷ்யந்தி திஷ்டந்த்வே தானி சர்வஷஃ மத்கிருத்யானி சுரா சர்வே ததனுஜ்ஞா துமர்ஹத. எந்த காலம் வரை லோகங்கள் எல்லாம் நிலநிற்குமோ அந்த காலம் வரைக்கும் என்னுடைய இந்த ஸ்வர்க்கமும் நிலைநிற்கட்டும். நான் புதுஷாக உருவாக்கினீங்கன்னு, அதாவது புதுஷானா டூப்ளிகேட் ஸ்வர்க்கம் யாருக்கு வேண்டி, த்ரிஷங்கு ஒன்லி ஃபார் த்ரிஷங்கு ராஜா. அப்போ அந்த ராஜாவுக்கு ஸ்வர்க்கம் பண்ணியிருக்கேன், அது இந்த உலகங்கள் எல்லாம் என்ன நாளை வரைக்கும் நிற்குமோ அந்த நாள் வரைக்கும் இது இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் சர்வ தேவர்களும் சம்மதமா நீங்கள் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்றார் விஸ்வாமித்ர முனிவர். இதை கேட்டு தேவர்களுக்கெல்லாம் சரி அப்படியே ஆகட்டும், ஏன்னா இதுக்கு ஒத்துக்காட்டா இந்த லாஸ்ட்ல இந்திர தேவர்கள் எல்லாம் பதிலாக இன்னொரு தேவர்களை கிரியேட் பண்ணிவிடுவார், அதுக்கு வேண்டி தானே துணிஞ்சார் இந்திரன், இந்த சொர்க்கத்துக்கு இந்திரனை படைக்கணும் அப்படின்னு. அப்போ நம்ம பிளேஸ் போயிடுமே, இந்திரனுக்கும் தேவர்களுக்கெல்லாம் அவாவா ஸ்தானங்கள் போயிடுமே இல்லையோ, அதனால இப்போதைக்கு சொர்க்கம் இருந்தால் இருந்துட்டு போட்டும் அவனும் வாழ்ந்துக்கட்டும் அப்படின்னு இவா வந்து ஓகே அப்படின்னு அவ பதில் சொல்கிறா. ஏவம் பவது பத்ரம் தே
திஷ்டந்த்வேதானி சர்வஷஹ ககனே தான்யநேகானி வைஷ்வானரபதாத்பகிஹி. உங்களுக்கு மங்களம் உண்டாகட்டும், நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்கட்டும், சாஸ்வதமாக நீங்கள் சொன்னபடியே ஜோதிஷ் சக்கர மார்க்கத்திலேருந்து வெளியில் இதெல்லாம் சாஸ்வதமாக வர்த்திக்கட்டும் அப்படின்னு சொல்ல, நக்ஷத்ராணி முனி சிரேஷ்ட தேஷு ஜோதிஷு ஜஜ்வலுகூம் அவாக்சிரா ஸ்திரிசங்குஷ்ச திஷ்டத்வமர சந்நிபா. முனிவரா, நக்ஷத்திரங்கள் ஆகாய மார்க்கத்தில் பிரகாசிக்கட்டும், திரிசங்கு தலகீழாகவே தேவனை மாதிரியே இருக்கட்டும். அதாவது இப்போ தலகீழாலாம் இருக்கார் இந்திரன் சொல்லி பூமிக்கு தலகீழாக போ அப்படின்னு சொன்னாரே இல்லையோ, அப்படி தலகீழாகவே அவர் வந்து சொர்க்கத்தில் வாழ்ந்து அருளட்டும், தேவனை மாதிரியே எப்பவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறா. இப்போவுமே இந்த சதர்ன் கிராஸ் அப்படின்னு சொல்லுவா, நாலனமாக இருக்கும், அதில் வந்து ஒரு மனுஷர் வந்து காலு ரெண்டும் பரத்திண்டு தலகீழாக தூங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஸ்டார்ஸ் காணும், அதுக்கு திரிசங்கு அப்படின்னு சொல்லுவா. இப்போ நம்ம ஆகாயத்தை பார்த்தா தட்சிண கோலத்தில் இருக்கும் அன்னிடம் நட்சத்திரங்களுக்கு பக்கத்தில், அதுதான் சொல்கிற அது திரிசங்கு ராஜா அப்படின்னு சொல்லப்படுறது. சங்கூனா ரேகை, திரிசங்கூனா தலகீழா மூணனமாக இருக்கிறது திரிசங்கு அப்படின்னு சொல்லப்படுறது. அனுயாசியந்தி சைதானி ஜோதீம்ஷி நிருபசத்தமம் கிருதார்த்தம் கீர்த்திமந்தம் ச பிரம்மலோகம் கதம் யதா. அப்போ இந்த முடிவுனால ரெண்டு பேரும் சேஃப், இந்திரர்கள் தேவர்கள் எல்லாரும் அபாவா இடத்த விட்டு கொடுக்காம சௌக்கியமாக இருக்கலாம், ஸ்வர்க்கத்துக்கும் இவனை கூட்டிகிட்டு போண்டா. சரி, திரிசங்கூக்கும் ஸ்வர்க்கம் போனோம், சரீரத்தோடையே ஸ்வர்க்கம் போனோம் அப்படின்னு நினச்சார். அதே மாதிரி அவருக்கு ஒரு ஸ்வர்க்கத்தை உருவாக்கி கொடுத்து அவனும் என்ன கிருதார்த்தனான சந்தோஷம் அடைந்தான், நிருபோத்தமனும் சந்தோஷம் அடைந்தான். அப்போ பிரம்மலோகத்தில் இருக்கிறவாளும் சௌக்கியம், பிரம்மலோகத்தில் எப்படியெல்லாம் நட்சத்திரங்கள் எல்லாம் ஜொலிச்சுட்டு இருக்குமோ அதே மாதிரி இந்த ஸ்வர்க்கத்திலையும் ஜொலிச்சுட்டு இருந்தது. விஸ்வாமித்ரஸ்து தர்மாத்மா சர்வ தேவைரபிஷ்டதா ரிஷிபிஷ்ட மகா தேஜ பாடமித்யாக தேவதாக. ஸ்வர்க்கத்தில் தேவர்கள் எப்படியெல்லாம் இருப்பாளோ அதே மாதிரி தான் இவாளும் இருப்பாள் அப்படின்னதும் எல்லாருக்கும் சந்தோஷம் திருப்தி மனசு நிம்மதி ஆயிடுத்து சொல்லி இவா எல்லாரும் திருப்பி கிளம்பி விட்டா. இந்த தேவர்கள் தபோசாலிகளான முனிவர்கள் எல்லாம் அவாவா யாகம் முடிந்ததுக்கப்புறம் வந்தபடியே திருப்பி போய் அவாவா இடத்துக்கு போனா அப்படின்னு சொல்லி யாகம் பூர்த்தியாச்சு, திரிசங்குக்கு ஸ்வர்க்கமும் கிடச்சி கொடுத்து இப்படி சொல்லி. இத்யாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவியே பாலகாண்டே ஷஷ்டிதம சர்க ஜானகி கந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. மேலும் 61வது சர்க்கம். அப்படி இதெல்லாம் மங்களகரமாக பூர்த்தியானதும் இவர் சொல்கிறார், நான் வந்து தட்சிண பாகத்தில் வந்துருக்கேன், இங்கே வந்து தபஸ் பண்ணினேன், ஆனால் இதெல்லாம் போயிடுத்துலவா, சபித்ததுனால கோபம் கொண்டதுனால, தபஸ் எத்தனை தபஸ் பண்ணாலும் கோபம் கொண்டு சபித்தா அந்த தபஸ்லாம் போயிடும், மேற்கொண்டு தபஸ் பண்ணினாதான் திருப்பி அந்த சக்தி வரும், தபோபலம் வரும். அதனால் இந்த இடத்துல நிறைய விக்னங்கள் எல்லாம் நேர்ந்துடுது, அதனால் நான் வேறு திக்கை பார்த்து போகிறேன், அங்கே போய் தபஸ் அனுஷ்டானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி, பஷ்சிமாயாம் விஷாலாயாம் புஷ்கரேஷு மகாத்மனா சுகம் தபஸ்சரிஷ்யாமஹா பரம் தத்தி தபோவனம். விஷாலமான தபோவனத்தில் பஷ்சிம திக்கில் புஷ்கர தீர்த்தத்துக்கு பக்கத்தில் தபஸை நான் அனுஷ்டானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தபோவனத்தில் அத்தியுத்தமான மகா தேஜஸ்வியான அந்த முனிவர் சொன்னார், அங்கே வந்து பழங்கள் கிழங்கு இதெல்லாம் சாப்பிட்டுண்டு புஷ்கர தீர்த்தத்துக்கு பக்கத்துலேயே எந்த விக்னம் நேரிடாமல் கடினமான ரொம்ப உக்கிரமான தபஸ் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் போய் தபஸ் பண்ணுறாராம். ஆறு விஸ்வாமித்ர ராஜா ஏதஸ்மின் ஏவ காலே தூ அயோத்யாதிபதி மகான் அம்பரீஷை திக்யாத்தோ எஷ்டும் சம்பசக்கரமே. திருப்பி விஸ்வாமித்ர ராஜா தபஸ் பண்ணுறார், பண்ணுற சமயத்தில் இன்னொரு கதை, யார் வரா இப்படி இருக்கிறத பிரசித்தி பெற்ற அயோத்தியாவுக்கு அதிபனான அம்பரீஷன் அப்படிங்கிற ராஜா ஒரு யாகத்தை துவங்கினார். தஸ்ய வை யஜமானஸ்ய பசுமின்ரோஜஹாரஹ ரணஷ்டே துபாஷோ விப்ரோ ராஜானமிதம் அப்ரவீத். அந்த அம்பரீஷன் அப்படிங்கிற ராஜா அயோத்தியாதிபதி
அவர் யாகத்தை துவங்கினாரே இல்லையோ, யாகம் பண்றத அங்க யக்ஞ பசு இருக்குமே, யக்ஞத்துக்காக ஒரு மிருகத்தை கொடுக்கறதுக்கு வேண்டி இருப்பாளே அக்னிக்கு கொடுக்கறதுக்கு, அந்த பசு யக்ஞ பசு வந்து யாரோ திருடிண்டு போட்டா. யாரு திருடிண்டு போயிட்டா? இந்திரஹ ஜஹார, தேவேந்திரன் திருடிண்டு போயிட்டார். ஏன் தேவேந்திரன் ஆகும்னா இந்த பசுக்களை யக்ஞ பசுக்களை திருடிண்டு போறார் அப்படின்னா, 100 யாகம் பண்ணிட்டார்னா அவளுக்கு இந்திர பதவி கிடைச்சிடும். அதனால் இந்திரனுக்கு எப்போவுமே நம்மளுடைய பிளேஸ் நம்மளுடைய ஸ்தானம் போகாமல் இருக்கிறதுக்கு தானே நம்ம பார்ப்போம். ஸோ சாப்பாடு கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, வேலை வேணும், நம்மளுடைய இடம் வேணும் அப்படின்னு பார்ப்போமே. அதே மாதிரி இந்திரனுக்கும் அப்படியே. அப்போ இந்த அம்பரீஷன் அப்படிங்கிற யாகம் பண்ணி முடிச்சுட்டான்னா அவருக்கு இந்திர பதவி கிடச்சிட்டாலும் அப்படிங்கிற பயத்தினால இந்திரன் வந்து யக்ஞ பசுவை தூக்கின்னு போட்டான். ஏன்னா யாகத்துக்கு மெயினாக கொடுக்கின்றது யக்ஞ பசு தான். அது இல்லாட்டா யக்ஞம் நடக்க முடியாது, நடத்த முடியாது, யாகம் கெட்டு போயிடும், நின்றுடும். அதனால இந்த தேவேந்திரன் என்ன பண்ணிவிட்டார், இந்த யக்ஞ பசுவை தூக்கிட்டு போயிட்டார். ராஜா அப்படி பார்க்குறார், யக்ஞ பசுவை காணாமல் ஆயிடுச்சு. அப்போது அங்கத்த வாத்தியார் வந்து ராஜாட்ட சொல்கிறார், பசுரப்யாகிருதோ ராஜன் பிரணஷ்டஸ்தவ துர்ணயாத் அரக்ஷிதாரம் ராஜானம் ஹந்தி தோஷோ நரேஸ்வர. ராஜா, யாக பசு யாரோ திருடிண்டு போயிருக்கா, இந்த யாக பசு இல்லாமல் ஆனால் அது உங்களுக்கு தான் வினை, அல்லவா? யாகம் நடத்துகிறவர்களுக்கு தான் தோஷபலம் கிடைக்கும். அதனால் என்ன பண்ணுங்க, உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு நீங்கள் யாக பசுவை கூட்டிகிட்டு வாங்க, தோஷம் நிவர்த்திக்காது, உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்கிறதுக்காக யாகத்துக்கு நிச்சயமாக ஒரு பசு வேணும். திருடிண்டு போன பசு எங்கே இருக்கோ அது தேடிட்டு வாங்கும். ஒரு வேளையும் அது கிடைக்கலைன்னா என்ன பண்ணுமா, ஆனயஸ்வ பசும் சீக்கிரம் யாவத் கர்ம பிரவர்த்ததே, அதாவது சீக்கிரம் கூட்டிட்டு வாங்கோ, இல்லைன்னா நரம்பா ஆனயஸ்வ, அதாவது ஒன்றில் யாக பசு இல்லைன்னா ஒரு நரன் ஒரு மனுஷனே வேணும் யாகத்துக்கு கொடுக்கறதுக்காக, அக்னிக்கு கொடுக்கறதுக்காக. ஒன்றில் யாக பசுவே வேணும் இல்லைன்னா மனுஷனை கொண்டு வாங்கோ, நரனை கொண்டு வாங்கோ என்று சொல்ல, அப்போ அந்த ராஜா மகா புத்திமானாக்கும் அந்த ராஜா யாரு, அஜாமணன் அல்லவா, அம்பரீஷன், அம்பரீஷன் அப்படிங்கிற ராஜா. அந்த அம்பரீஷன் ராஜா இப்படி தேடி தேடி பார்க்குறார், நிறைய தேடினார், யாக பசு யார் கூட்டிட்டு போகிறப்பா, யாராவது ஒன்றுல யாக பசு கிடைக்கணும் இல்லைன்னா ஒரு மனுஷனை கிடைக்கணுமே இல்லையோ, அந்த மனுஷனை தேடின்னு இருக்கா, யாருமே கிடைக்கல. லாஸ்டில் எல்லா தேசங்களையும் எல்லா ஜனபதத்திலையும் நகரங்கள்லேயும் காட்லேயும் புண்ணியமான ஆசிரமங்கள்லையும் எல்லாங்கேயும் தேடி விட்டா, எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு சமயம் சுகமாக இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவிகள் குழந்தைகள் கூட சுகமாக இருக்கக்கூடியன எங்கன்னா பிருகுதுந்தவனம் அப்படிங்கிற ஒரு பிரதேசத்தில், பிருகுதுந்தே தமா சீனம் ரிஷீகம் சந்ததர்ஷஹ, பிருகுதுந்தம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்ததும் ரிஷிகரை பார்க்குறார். அவர் சௌக்கியமாக மனைவி குழந்தைகள் கூட சௌக்கியமாக இருக்கார். அந்த ரிஷிக முனிவர்கிட்ட போய் கேட்குறாராம், அந்த ராஜர்ஷி நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவருடைய க்ஷேமத்தையெல்லாம் குஷலமெல்லாம் கேட்டுவிட்டு சந்தோஷம் மனம் குளிர்க்கிற மாதிரி சந்தோஷத்தோட முள்ள சொல்கிறார், கவாம் சதசஹஸ்ரேண விக்ரீணீஷே சுதம் யதி பசோரத்தே மகாபாக கிருதகிருத்தியோஸ்மி பார்கவ, மகா புண்ணியாத்மாவான பிருகுவம்சஜாதா, நான் வந்து உங்களுக்கு கவாம் சதசஹஸ்ரேண பசுக்கள் 100,000 தரேன், அதுக்கு பகரமாக உங்களுக்கு 3 குழந்தைகள் இருக்காளே இல்லையோ அதில் 1 குழந்தையை யாக பசுவாக எனக்கு அவசியம் உண்டு, அதனால் தரையலா, அதாவது இந்த 100,000 பசுக்களை வைத்திருந்து உங்களுடைய பிள்ளையை தரையலா, அப்படி தந்தேன்னா கிருதகிருத்யஹ அஸ்மி, எனக்கு நிம்மதியாக இருக்கும், கிருதகிருத்தனாவேன் கிருதார்த்தனாவேன் என்று சொல்ல, சர்வே பரிசுத்தா தேசாஹ யாக்ஞியம் ந லபே பசும் தாதுமர்ஹசி மூலேன சுதமேகம் ததோ மம, நான் ஒரு யாகம் பண்ணியிருந்திருக்கேன், அந்த யாகத்தில் பசு திருடிண்டுட்டா, அதாவது யாரோ திருடிண்டுட்டா, அதை தேடி நான் எல்லா தேசங்கள்லையும் சர்வே தேசாக எல்லா தேசங்கள்லையும் தேடி அலைஞ்சிட்டேன், ஆனால் ஒரு பசுவை கூட கிடைக்கலை எனக்கு, அதனால் உங்களுடைய ஒரு புத்திரனை கிடச்சதுன்னா எனக்கு பெரிய சமாதானமாகும், அதுக்கு நீங்கள் அருள் பண்ணுங்க, மூல்யேன தாத்தும் அர்ஹசி, நான் அதுக்கு பகரமாக தரேன், அந்த விலை கொடுத்து நீங்கள் திருப்பி
அருள் பண்ணுங்கோ உங்களுடைய ஒரு புத்திரனை தந்து என்று சொல்ல, இப்படி மகா தேஜஸ்வியான ரிஷிகம் மகர்ஷி இதை கேட்குற, அதுக்கு பதில் என்ன சொல்றார்? நாஹம் ஜேஷ்டம் நரஸ்ரேஷ்ட விக்ரீணியாம் கதஞ்சன. நரஸ்ரேஷ்டா, ஏ நரவரா, நான் எதுவா இருந்தாலும் சரி, நீங்க என்ன வேணா கேட்டுக்கோங்கோ, என்ன வேணா தந்துக்கோங்கோ, ஆனா நான் மூத்த புத்திரனை, மூணு பேர் இருக்கா அதுல மூத்தவனை நான் தரமாட்டேன். ஏன்னா அந்த சமயம் தரமாட்டேன்னு சொன்னதும் இந்த ராஜா சொல்றார், அந்த அம்பரீஷ ராஜா என்ன சொன்னார்னா, அவிக்ரேயம் சுதம் ஜேஷ்டம் பகவானாஹ பார்கவ மமாபி தைத்தம் வித்தி கனிஷ்டம் சுனகம் நிருப. இப்படி ரிஷிக முனிவர் சொன்னார் தரமாட்டேன் அப்படின்னு, அதேபடி அவருடைய மனைவி சொல்றார், ரிஷிக முனிவருடைய அம்மா மனைவி சொல்றார், என்ன சொல்றார், நான் வந்து சின்னவனை தரமாட்டேன், அதாவது எனக்கு என்ன, என் அம்மைக்கு எப்பவுமே சின்ன குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும் இல்லவா, மூத்த மகனை பிருகு குல ஜாதன் மூத்த மகனை தரமாட்டேன் என்று சொன்னதும் எனக்கு அம்மை வந்து சொல்றா, என்னுடைய சின்ன குழந்தை சுகன் அப்படின்னு பெயர், அந்த சுகனை நானும் விட்டு தரமாட்டேன் அப்படின்னு சொன்னதும், தஸ்மாத் கனியசம் புத்திரம் நதாஸ்தியே தவ பார்த்திவ, அந்த கனிஷ்ட புத்திரனை நான் தரமாட்டேன் என்று சொன்னார். ராயேண கிணர சிரேஷ்ட ஜேஷ்டா பிதிருஷு வல்லபாக மாதிருநாம் ச கனியாம் சஹ தஸ்மான் மோக்ஷே கதம் சுதம். அப்போ நரோத்தமா சாதாரணமா எதற்காக மூத்த குழந்தைகள் தரமாட்டேன் அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்றா, என்னன்னா அவாதான் தர்மப்படியா, இப்ப எங்களுடைய காலம் கழிஞ்சு அதுக்குண்டான தர்ப்பணம் எல்லாம் அவாதான் பண்ணணும், அதனால நான் தரமாட்டேன். அதே மாதிரி அம்மாவுக்கு என்னன்னா ரொம்ப அன்பு ஜாஸ்தி, என்ன குழந்தையாச்சு அதுக்கு வந்து தெரியாதே அப்படின்னு கடைக்குட்டி அப்படின்னு சொல்லுவாமே, ஆர்த்து கடைக்குட்டி அப்படிங்கிறதுக்கு, அந்த குழந்தை அம்பி, அந்த குழந்தைய ரொம்ப பிடிக்கும் அம்மாவுக்கு, அதனால அம்மா வந்து விட்டு தரமாட்டேன், அதனால தான் அம்மா விட்டு தரமாட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்போ இதெல்லாம் கேட்டுண்டு உக்த வாக்கே முனே தஸ்மின் முனிபத்னியாம் ததைவச சுனஷேபஸ்வயம் ராம மத்யமோ வாக்கியம் அப்ரவீத். இப்போ முனிவர்கள் இவா ரெண்டு பேரும் பேசிக்கிறா, அம்மையும் பேசினா, இப்படி பேசின்னு இருக்கிறது இதெல்லாம் கேட்டுன்னு இருக்க கூட நடுவில் குழந்தை இல்லவா, மத்யம புத்திரன் நடுவுத்த குழந்தை சுனஷேபன் என்று பெயர் அவருக்கு. அந்த சுனஷேபன் குழந்தை சொல்றா, பிதா ஜேஷ்டம விக்ரேயம் மாதா சாஹ கணியசம் விக்ரேயம் மத்யமம் மன்யே ராஜன் புத்திரனயஸ்வமாம். அப்பா மூத்த குழந்தைய விட மாட்டேன்னு சொல்லிவிட்டா, அம்மையோ சின்ன குழந்தைய விட மாட்டேன்னு சொல்லிட்டா, பாக்கி நான் தானே இருக்கேன், என்ன அவளுக்கு வேண்டாதானே அர்த்தம், கூட்டிட்டு வைக்கோங்கோ என்ன அப்படின்னு அந்த குழந்தை, யாரு பேர் என்ன, சுனஷேபன் அப்படிங்கிற மத்தியம நடுவில் குழந்தை சொல்றான். கவாம்சதசஹஸ்ரேண சுனஷேபம் நரேஸ்வரஹ கிரஹீத்வா பரமப்ரீதோ ஜகாமரகுணந்தன. இப்படி சொன்னதும் அவா இன்னும் சங்கோச்சப்படுறா, அப்பா அம்மா சங்கோச்சப்படுறா, நீங்க அந்த சுனஷேவனை கூட்டின்னு போங்க சொல்றதுக்கு, அது அவ சொன்னதனுடைய அர்த்தமே இதுதானே, அப்ப என்ன கூட்டின்னு வைக்கோங்க அப்படின்னு சொன்னதும் பசுக்கள் 100,000 கொடுத்து அந்த சுனஷேபனை திருப்பி கூட்டின்னு போனா அவருக்கும் திருப்தியாச்சு அம்பரீஷ மகாராஜாவுக்கு. இன்னொட்டும் அம்பரீஷன், அப்போ சுனஷேபன் யாரு, இந்த நடு குழந்தை, அந்த குழந்தையை யாகத்துக்கு பலி கொடுக்க போறா, அந்த மகாசூரனும் மகா தேஜஸ்வியுமான ராஜர்ஷி அந்த அம்பரீஷன் சுனஷேபனை கூட்டிட்டு தேர்ல வச்சுட்டு வேகமா சத்துரம் ஜகாம வேகம் கொண்டு கூட்டிட்டு போனார். ஏன்னா அப்படி கூட்டிட்டு போனா தானே யாகம் நடக்கும் அப்படிங்கறதுனால கூட்டிட்டு போனாருங்கிற வரைக்கும் இந்த 61வது சங்கம். இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவே பாலகாண்டே ஏகஷஷ்டிதமஸ் சர்கஹ ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. அதுக்கப்புறம் சுனஷேபனுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது அடுத்த சர்க்கத்தில். ரகுநந்தனா ராமா, என்னாச்சு தெரியுமோ, உத்தம புருஷனான சுனஷேபனை கூட்டின்னு போகிற சமயத்தில் அவ நட்டுச்சை வந்து கொடுத்து மத்தியானே ரகுநந்தன மத்தியானம் ஆயிடுத்து, அந்த சமயம் புஷ்கர கஷேத்திரத்தில் புஷ்கரே விஷ்யாமியது புஷ்கர கஷேத்திரத்தில் இறங்கி அவ வந்து கொஞ்சம் ஓய்வெடுத்துட்டு இருந்தா. தஸ்ய விஷ்ரமமானஸ்ய சுனஷேபோ மகாயஷா
புஷ்கரக்ஷேத்ரமாகம்ய விஸ்வாமித்ரம் ததர்ஷஹ தப்யந்தம் ரிஷபிஸ் சார்தம் மாதுலம் பரமாதுரஹ. புஷ்கரக்ஷேத்திரத்தில் எத்தி அவாலம் ஓய்வெடுத்துன்னு இருக்கிறத சுனசேபன் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துன்னு இருக்கிற சமயத்தில் யாரை பார்க்கறா, தன்னுடைய மாதுலனான விஸ்வாமித்திரரை பார்க்கறாராம். விஷ்ணவதனோதீனஹ திருஷ்ணயா சஷ்ணமேன ச பபாதாங்கே முனே ராம வாக்கியம் சேதமுவாச்ச. அப்போ தன்னுடைய மாதுலன் விஸ்வாமித்திரர் அவரை பார்த்ததும் வாடின முகத்தோட திருஷ்ணயா அப்படின்னா ரொம்ப தாகமாக ஜலபானம் கிடைக்காம ஸ்ரவேண அப்படியே மனசு துக்கத்தோட தீனமாக அந்த முனிவருடைய முனிவரை பார்த்து நேராக நமஸ்காரம் பண்ணி விட்டார். அவரை பார்த்து சொல்கிறாராம் என்ன சொன்னார், நமேஸ்தி மாதா ந பிதா ஞாதயோ நச்ச பாந்தவாஹ த்ராதுமர் ஹசிமாம் சௌமிய தர்மேண முனிபுங்கவ. எனக்கு அம்மா இல்லை, நே மாதான அஸ்தி, எனக்கு அம்மா இல்லை, பிதான்னு அப்பாவும் இல்லை, இவா ரெண்டு பேரும் இல்லட்டா அண்ணாவும் இல்லை, எனக்கு எங்கூட பிறந்த அண்ணாக்களும் இல்லை, என்னுடைய சொந்தக்காரும் யாரும் இல்லை, அப்பா அம்மா இல்லட்டா வாழ்ந்தும் யாரும் இல்லையே அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா அவெல்லாம் என்னை விட்டு விட்டா, என் முனிசிரேஷ்டா எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியலை, தர்மப்படி உங்களை நான் சரணம் அடையிறேன், என்னை காப்பாற்றுங்கோ, என்னை காப்பாற்றுறதுக்கு உங்களுடைய திருவுள்ளம் கனியணம் அப்படின்னு கேட்க, த்ராதா துவம் ஹினர சிரேஷ்ட சர்வேஷாமபி கௌஷிக, நீங்கள் குஷிக வம்சஜன் நரசிரேஷ்டா, நீங்கள் மட்டும்தான் எனக்கு அபயம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி, ராஜா சக்கரத காரியஸ்யாத் அகம் தீர்காயுரவ்யய ஸ்வர்கலோகம் உபாஷ்னியாம் தபஸ் தப்த்வா ஹினுத்தமம். அப்போ யோசிக்கிறேன், எனக்கு வந்து நான் கேட்டுட்டேன், அதாவது என்னை வந்து இப்படி யாகத்துக்கு இழுத்துட்டு போகிறா, யாக பசுவாக என்னை வச்சுட்டுருக்கா, அவளுக்கு கிடைக்கலை, யாக பசு தேடினா யாரோ தூக்கி திருடிட்டு போயிருக்கா, அதை தேடி பார்த்தா அவளுக்கு கிடைக்கலை அப்படின்னு விட்டு என்ன விலை கொடுத்து வாங்கி விட்டா. இப்போ எனக்கு வந்து அந்த ராஜாவுடைய யாகமும் நடக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் என்னையும் காப்பாற்றிக்கணும்னு ஆசையாக இருக்குது, இதுக்கு ஒரு வழியை சொல்லுங்கோ, எனக்கு தபஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, அவருக்கு சொர்க்கலோகத்தை அடையணும்னு ஆசையாக இருக்குது, இது ரெண்டும் நடக்கும்படியாக, யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாமல் ரெண்டும் நடக்கும்படியாக எனக்கு ஏதாவது சொல்லித்தாங்கோ. எனக்கு த்வம்மேநாதோஹ்யநாதஸ்ய பவபவ்யேன சேதசா பிதாவே பிதேவ புத்திரம் தர்மாத்மன் த்ராதுமர்ஹசி கிர்பிஷாத். எனக்கு அநாதஸ்ய இந்த அநாதனுக்கு நாதன் நீங்கள் தான், என்னை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் தான் உள்ளது இந்த உலகத்திலேயே, தர்ம புத்தியான என்னை காப்பாற்றுறதுக்கு தர்மிஷ்டனான உங்களால் தான் முடியும், என்னை காப்பாற்றுங்கோ என்று சொல்ல, அந்த வார்த்தையை கேட்டு மகா தபஸ்வியான விஸ்வாமித்ர முனிவர் அந்த புத்திர அழுதுன்றிருக்கிற அந்த குழந்தைய சமாதானம் படுத்துறார், அழாதேப்பா அழாதேப்பா என்று சொல்லி சமாதானப்படுத்திட்டு, எத்கிருதே பிதர புத்திரான் ஜனயந்தி சுபார்த்தின பரலோக ஹிதார்த்தாய தஸ்ய காலோயமாகத. தன்னுடைய குழந்தைகளை கூப்பிடுறார் விஸ்வாமித்திர ராஜா, எல்லாரையும் கூப்பிட்டு விட்டு, குழந்தைகளா உங்களுக்கு ஒரு நல்ல காலம் வந்திருக்கு, என்ன காலம், ஏன் குழந்தைகளுடைய தர்மம் என்னது, புத்திரர்களுடைய தர்மம் அப்பாவுடைய நல்லது பண்ணி வைக்கிறது, அப்பாவுடைய அவசியம் நிறைவேற்றுறது பெரும் புண்ணியமாம், குழந்தைகள் பிள்ளைகள்னா அப்படி இருந்திருக்கணுமா, அப்போ அந்த ஒரு காலம் பரலோக சுகத்தை அடைவதற்கான தற்காலம் தக்கமான காலம் உங்களுக்கு வந்திருக்குப்பா, அயம் முனி சுதோ பாலஹ மத்த சரணமிச்சதி, இந்த ரிஷி புத்திரனான பாலன் ஆபத்தினால என்னை சரணம் அடைஞ்சிருக்கார், குழந்தைகளா அவளுக்கு வேண்ட விஷயம், அதாவது என்ன விஷயம், யாகத்துக்கு யாக பசுவாக நரசிரேஷ்டனாக அல்லவா இவன் இந்த குழந்தைய கூட்டிகிட்டு போகிறா, அதுக்கு இவனுக்கு போகிறதுக்கு தாத்பரியம் இல்லை, பயந்துக்கிறான், அதனால் அவனுக்கு பதிலாக நீங்கள் யாராவது போயிட்டு வரணும், அவனுக்கு பிரியம் பண்ணுங்கோ, பிரியம் குரு த அவனுக்கு என்ன விஷயமோ அது பிரியம் பண்ணுங்கோ, சர்வே சுகிரத கர்மானஹ சர்வே தர்மபராயணாக பசுபூதா நரேந்திரஸ்ய திருப்திமக்னேஹே பிரயச்சத, நீங்கள் எல்லாரும் சத்கர்மங்கள் பண்ணக்கூடியவர்கள், தர்மத்தில் ரொம்ப தர்மம் பிராயணாக தர்மத்தில் ரொம்ப சுஷ்காந்தி ரொம்ப ஆசை இருக்கக்கூடியவர், அப்பேற்பட்ட நீங்கள் இந்த ராஜாவுடைய யஜ்ஞ பசுவாக
அக்னி பகவானை நீங்கள் திருப்தி பண்ணுங்கோ என்று சொல்கிறார். அதாவது ரொம்ப தத்துவார்த்தமாக சொல்கிறார். என்ன சொல்கிறார் சுருக்கத்தில்? வந்தவரா நீங்கள் யாராவது ஒரு ஆள் போய் இவருக்கு பதிலாக யக்ஞ பசுவாக இருங்கோ, அக்னி தேவனுக்கு சாப்பாடாக மாறுங்கோ அப்படின்னு சொல்கிறார். அது சொல் தத்துவார்த்தமாக ரொம்ப அழகாக சொல்கிறார். அக்னி பகவானை திருப்திப்படுத்துங்கோ, அக்னேஹே திருப்திம் பிரயச்சத. அப்படி சுனசேபன் சரணம் அடைஞ்சிருக்கார் என்னை. அதனால் அவனுக்கு இது இன்னொரு ஆசை, யாகத்துக்கு விக்னம் ஏற்படப்படாதுன்னு ஆசை. அதனால் அந்த யாகமும் நிறைவேறணும், இந்த குழந்தையும் காப்பாற்றணும், சுனசேபனையும் காப்பாற்றணும். அதனால் நீங்கள் எல்லாரும் தேவர்களை சம்திருப்திப்படுத்தவும் செய்யுங்கோ, என்னுடைய ஆத்மியை உள்வாங்கிக்கோங்கோ. அதாவது என்ன அர்த்தம்? நான் ஆர்டர் பண்ணுறேன், இந்த ஆர்டர் நீங்கள் கேட்டவர்களால் சத்புத்திரர்களாக மாறுவீர்கள், அதனுடைய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு புண்ணியம் என்ன? தேவர்களுக்கெல்லாம் திருப்தி அடைய வைக்க போகிறேன், அதனால் அந்த தேவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் போயிட்டு வாங்கோ. முனேஸ்துவஜனம் ஸ்ருத்வா மதுஷ்யந்தாதய சுதாஹ சாபிமானம் நரஸ்ரேஷ்ட சலீலமிதம் அப்ருவன். அந்த சமயம் அந்த இந்த வார்த்தையெல்லாம் கேட்ட விஸ்வாமித்திரருடைய புத்திரர்கள், மனுஷ்யந்தன் போன்ற புத்திரர்கள்லாம் மகர்ஷியுடைய வசனத்தை கேட்ட உடனே கொஞ்சம் அகங்காரம் வருது. சார் அபிமானம், அவளுக்கும் அபிமானம் இருக்குமே, தன்னுடைய உயிர் அதாவது ஒருத்தருக்கு பதிலாக நீ போய் உயிரை விடு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதனால் அவளுடைய அபிமானத்தினால ஒரு அகங்காரத்தில் திருப்பி பதில் கூறுறா. என்ன பதில் சொன்னா? கதமா ஆத்மசுதான் ஹித்வா த்ராயசேன்யசுதம் விபோ அகாரியமிவ பஷ்யாமஹ ஸ்வமாம்சமிவ போஜனேம் பிரபோ. ஏதோ ஒருத்தனுடைய பிள்ளைக்கு வேண்டிட்டு ஆத்மசுதான் சொந்தம் உங்களுடைய சொந்தமான உங்களுடைய குழந்தைகளை பலி கொடுக்கறதுக்கு ஹித்வா பலி கொடுக்கறதுக்கு துணியறையிலே, இது எப்படி இருக்கு? ஏதோ தன்னுடைய சாப்பாடில் ஸ்வ மாம்சம் தன்னுடைய மாம்சத்தையே சாப்பிட்ற மாதிரி, நாயோடைய மாம்சத்தை சாப்பிட்ற மாதிரி இல்லையோ இந்த விஷயம், இதுதான் எங்களுடைய அபிப்பிராயம். இது தப்பான, அதாவது ரொம்ப நீச்சமான வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்கார் அப்பாவை பார்த்து. இப்படி பண்ணுறது தப்பல்லவோ, மற்றவாளை காப்பாற்றிட்டு தன்னுடைய புத்திரரை பலி கொடுக்கறது ஸ்வம மாம்சம் சாப்பிட்ற மாதிரி எல்லவோ சாப்பாடில் அப்படின்னு போட்டு சொல்கிறா. இதுதான் எங்களுடைய அபிப்பிராயம் சொன்னதும் இந்த புத்திரர்களுடைய வார்த்தையை கேட்டதும் கோபம் வருமே, யாராக இருக்காங்கன்னு கோபம் வரும், விஸ்வாமித்திரருக்கும் கோபம் வந்து கொடுத்து சபிக்கிறதுக்கு தொடங்கினார். என்ன சாபம் கொடுத்தார்? நிஸ்ஸாத்வசமிதம் புரோக்தம் தர்மாதபி விகர்ஹிதம் அதிக்ரம்யது தத்வாக்கியம் தாருணம் ரோமஹர்ஷணம். என்னுடைய வார்த்தையை கேட்காத, என்னுடைய வார்த்தையை மீறின வார்த்தையை திருப்பி பேசி, அதாவது தப்பான வார்த்தையை என்னை பார்த்து பேசின உங்களுக்கு அந்த நெஞ்சுருக்கம் இருக்கே, இதில் இந்த அர்த்தம் என்னன்னா, தர்ம வர்க்கத்தில் தப்பினவர்களான நீங்கள் இப்படி சொன்னது சகிக்க முடியாது என்னால். ஸ்வமாம் சபோஜின சர்வே வாசிஷ்டா இவ ஜாதிஷூம். நான் வசிஷ்ட புத்திரர்களை நாயாடியாக கிடவ அப்படின்னு சொன்னேனே இல்லையோ, அதே மாதிரி நீங்களும் அப்படி போங்க. முஷ்டிகாதி சண்டாள ஜாதி, ஜாதிஷுனா முஷ்டிகாதி சண்டாள ஜாத்தியில் நீங்களும் போங்க. இன்னுட்டு ஸ்வமாம்ச போஜினஹ, அவள் என்ன பண்ணுவா? அவாவா மாம்சத்தையே நாயுடைய மாம்சத்தையே சாப்பிடுவாள் இல்லையோ, அந்த குலத்தில் நீங்கள் போய் பூமியில் போய் வாழுங்கோன்னு சபிக்கிறார். எத்தனை வருஷம்? வருஷ சஹசிரம் தூ, 1000 வருஷம் நீங்கள் அந்த ஜாதியில் பிறந்து, முஷ்டிகாதி சண்டாள ஜாதியில் பிறந்து வசிஷ்ட புத்திரர்களை மாதிரி, நான் எப்படி வசிஷ்ட புத்திரர்களை சாபம் கொடுத்தேனோ அதே சாபம் உங்களுக்கும் தரேன். அந்த நாயிறைச்சியை சாப்பிட்டுண்டு, நாயுடைய மாம்சத்தை சாப்பிட்டுண்டு 1000 சம்வத்சர காலம் நீங்கள் பூமியில் வாழுங்கோ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார். இதுலேருந்து என்ன புரியறது? வசிஷ்ட முனிவருடைய புத்திரர்களுக்கு இப்படி சபித்தாரே இல்லையோ இந்த விஸ்வாமித்திரர், அது மற்றவாளுடைய சாபம், மற்றவாளுக்கு வந்து தீங்கு நினைத்தார். அது வந்து லாஸ்டில் அவருக்கே தீங்காக முடியாது, அவருடைய புத்திரர்களுக்கே அதே சாபம் கொடுக்கும்படியாக வந்துடுத்துலவா. இதற்கு தான் சொல்லுவா, மற்றவாளுக்கு எப்போவுமே நல்லது மட்டும்தான் நினைக்கப்படும். நல்லது பண்ண பண்ண நம்மளுடைய குடும்பமும் நம்மளுடைய சார்பில் சார்ந்து இருக்கிறவாளும் சௌக்கியமாக சந்தோஷமாக இருப்பா. மற்றவாளுக்கு துரோகம் நினச்சிட்டோமாகில், மற்றவாளுக்கு தீங்கு நினச்சிட்டோமாகில், அது நம்மளும் வந்து சேரும். காலம் அப்படிங்கிறது யாரையும் விட்டு வைக்காது, எல்லாம் கரெக்டாக கணக்கு பண்ணி நம்மளுக்கு தந்துடும். அதனால் நம்ம ஸ்ரத்தையாக வாழணும் இல்லவா, ஒரு நிமிஷம் கூட பாழாக்கப்படாது. ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்து பார்த்து
கவனித்து நாமா சொல்லி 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 பாபம் பண்ணப்படாது, பாபம் பண்ணப்படாது, தீங்கு நினைக்கப்படாது, மனசு எப்பவும் சுத்தமாக இருக்கணும், பகவத் சிந்தனையிலே இருக்கணும், ராமஸ்மரணத்தில் இருக்கணும் அப்படின்னு மனசை சொல்லி சொல்லி ஸ்ரத்தையாக வாழணுமா. ஏன்னா ஒரு முள் மேலே நின்றுன்னு இருக்கோம், அந்த பக்கம் விழுந்தாலும் கஷ்டம்தான், இந்த பக்கம் விழுந்தாலும் கஷ்டம்தான், எதில் விழுந்தாலும் கஷ்டம்தான், அந்த முள்ளையே தாங்கிட்டு பகவான் இருக்கார், அந்த பகவானை பிடிச்சுட்டா மட்டும்தான் அதுலேருந்து கதி உள்ளது. அதுதான் இந்த லோகம். அசுகம் அனித்யம் இல்லவா, நித்தியம் இல்லாததும் அசுகமான லோகம். இந்த லோகத்துலேருந்து நம்ம காப்பாற்றிக்கணும்னா பகவான் நாமத்தை பிடிச்சுக்கணும். அப்போது இந்த இந்த வசிஷ்ட புத்திரருக்கு கொடுத்த மாதிரி இந்த விஸ்வாமித்திரர் தன்னுடைய புத்திரர்களுக்கும் சபித்து விட்டார். அப்போது அவெல்லாம் ரொம்ப சங்கடப்பட்டுன்னு அவள் போகிறா. அதுக்கப்புறம் திருப்பி சுனர்ஷேபனை பார்த்துட்டு, கவலைப்படாதே இவா இல்லாட்டா இல்லை, நான் உன்னை காப்பாற்றுறேன், காப்பாத்து, உனக்கு எப்படி காப்பாத்தின ஒரு மந்திரம் சொல்லித்தரேன், அந்த மந்திரத்தை நீ அங்கே போய் கட்டியாச்சுன்னா நீ சொல்லு, இந்த ரெண்டு மந்திரத்தை சொன்னையாகிய உனக்கு நல்லது, உனக்கு தீர்காயுசு கிடைக்கும், அவளுக்கும் யாக பூர்த்தி நடக்கும்பா அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டார். அந்த யாகம் அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணினார், பண்ணி அங்கே போய் கூட்டிகிட்டு போனார் அம்பரீஷர் ராஜா. இந்த சுனசேபனை கூட்டிகிட்டு போனார், கட்டி விட்டா. இவெல்லாம் மந்திரம் சொல்கிறா. அந்த சமயம் இவர் கையை கூப்பிட்டு விஸ்வாமித்திர சொல்லி கொடுக்க சொல்லி கொடுத்த அந்த ரெண்டு திவ்யமான மந்திரங்களை ஜெபித்தார். ஜெபித்ததும் ஆஹா ஆஹா, இந்திரனுக்கு சந்தோஷமாச்சு, அதீவ ரகசியமான இந்த மந்திரங்களை சொல்லி விட்டாலே, தீர்காயுஷ்மான் பவ அப்படின்னு சொல்லிவிட்டார். அங்கே இந்த தீர்காயுசாயிரு. அப்போது இந்த சுனசேபன் காப்பாற்றப்பட்டார். சுனசேபோ கிரகித்வா தே வேகா தே சுசமாஹித துவரையா ராஜசிம்ஹம் தம் அம்பரீஷம் உவாச்ச. அப்போது என்னாச்சு, இதெல்லாம் சொல்லிட்டு வரணும், இந்த யாகசாலைக்கு கூட்டிட்டு போங்கோ, பரிபூர்த்தி ஆகட்டும், யாகம் பரிபூர்த்தி ஆகட்டும் அப்படின்லாம் கேட்டதும் இந்த இவரும் யூபஸ்தம்பத்தில் கட்டினதும் அவர் மந்திரம் ஜெபித்து தேவேந்திரனை பிரீதிப்படுத்திட்டார். இந்திரன் இந்திராஞ்சம் செய்த யதாபமணி புத்திரக்காக, இந்திரனை குறித்து அந்த ருக்குகள் முன்னாடி இவெல்லாம் இவர் வந்து ஜபம் பண்ணினார். ஜபம் பண்ணதும் இந்திரனுக்கு சந்தோஷமாயி தீர்க்கம் ஆயுஹு பிராதாத், அவருக்கு தீர்க்காயுசை கொடுத்தார். சுனசேபனுக்கு தீர்க்காயுசை கொடுத்தார். அதாவது அந்த மந்திரம் இந்திரனே தான் வரம் கொடுக்கிறார், வேற யாரும் வரலையாம், விஷ்ணு பகவானோ இல்லைன்னா வேறு யாரும் வரலையாம், இந்திரனே நேராக வந்து, இந்திரன் தானே அதிதேவதையாக இருக்கார் அந்த யாகத்துக்கு, அந்த யாகத்துக்கு அதிதேவனான இந்திரனே நேராக வந்து அந்த ஹவிஸை புஜிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கார். அந்த சமயம் இப்படி மந்திரம் கேட்டதும் உனக்கு சந்தோஷம் அடைஞ்சு, ரகசியமான இந்த மந்திரத்தை நீ சொன்னையே, அதனால் நீ தீர்காயுசாக இரு அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ பலி கொடுத்தாலும் உயிர் போகாது, அதுதானே அர்த்தம். சச்ச ராஜா நரஸ்ரேஷ்ட யஜ்ஞஸ்ய ச சமாப்தவான் பலம் பகுகுணம் ராம சஹஸ்ராட்ச பிரசாதஜம். ஏ புருஷோத்தமா ராமா, அதுக்கப்புறம் அந்த ராஜாவும் யாகத்தில் சித்தி அடைஞ்சார். இந்திரனுடைய ஆசை அவருக்கு வேண்ட சாப்பாடும் கிடச்சிது, தனியாகவே கிடச்சிது. இந்த சுனசேபனும் காப்பாற்றப்பட்டார். அப்படி யாகமும் பூர்த்தியாச்சு, சுனசேபனும் காப்பாற்றப்பட்டார். விஸ்வாமித்ரோபி தர்மாத்மா தபஸ்தேபே மகாதபாஹ புஷ்கரேஷு நரஸ்ரேஷ்ட தசவர்ஷதானி சஹ. அப்படி அந்த தர்மாத்மாவும் மகா தபஸ்வியுமான விஸ்வாமித்ர முனிவர் நேராக புஷ்கர தீர்த்தக்கரையில் திருப்பி 1000 ஆண்டுகள், 1000 சம்வத்சரங்கள், தசவர்ஷதானி 1000 சம்வத்சரங்கள் தபஸ் தபே தபஹா தபே தபஸ் பண்ண தொடங்கினார்னு அர்த்தம். அதாவது இது நிறைவேற்றினார், தபஸ் பண்ண போவார், நடுவில் யாராவது வருவா அவளுடைய கஷ்டத்தை நிறைவேற்றுவார், திருப்பி போய் தபஸ் பண்ணுவார். ஏன்னா நடுவில் கோபம் கொண்டிருப்பார் இல்லையோ, கோபம் கொண்டு அதுக்கு வீரியம் கம்மியாக இருக்கும், தபோபலம் கம்மியாக இருக்கும், அந்த தபோபலத்தை கூட்டுவதற்காக தபஸ் பண்ண போனார் அப்படின்னு சொல்லி அந்த சர்க்கம் பூர்த்தி. இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவியே பாலகாண்டே த்விஷஷ்டிதமஸ்ஸர்கஹ ஜானகீ காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய். மேலும் 63வது சர்க்கத்தில் என்ன பார்க்குறோம்னா, விஸ்வாமித்திர முனிவர் மேனகாதேவி கூட வசிக்கிறார், அப்புறம் மகர்ஷி பதம் அடைகிறார் விஸ்வாமித்ர ராஜா. இத்தனை நாள் க்ஷத்ரியராக தான் இருக்கார், க்ஷத்ரியராக இருந்து தபஸ் பண்ணுவார், அந்த தபஸ் பலத்தினால காப்பாற்றின்னு இருந்தார் எல்லாரையும். அதுக்கப்புறம் மேலும் அவர் எப்படி மகர்ஷி பதம் அடையிறார், மகர்ஷி அப்படிங்கிற பட்டத்தை எப்படி அடையிறார் அப்படிங்கிறது அடுத்த சர்க்கத்திலேருந்து பார்க்கலாம்.
स्वस्तिक प्रजाभ्यः परिपालयन् ताम् न्यायेण माग्येण मही महिषाः गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं लोकाः समस्ताः सुखिनो भवन्तु काले वर्षतु पर्जन्यः पृथिवी सस्यशालिनी देशोऽयं क्षोभरहितः ब्राह्मणाः सन्तु निर्भयाः अपुत्राः पुत्रिणः सन्तु पुत्रिणः सन्तु पौत्रिणः अधना सधना सन्तु जीवन्तु शरदां शतं चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं प्रोक्तं महापातकनाशनं शृण्वन् रामायणं भक्त्या यः पादं पदमेव वा सयादिब्रह्मणस्थानं ब्रह्मणा पूज्यते सदा रामाय रामभद्राय रामचन्द्राय वेधसे रघुनाथाय नाथाय सीतायाः पतये नमः यन्मङ्गलं सहस्राक्षे सर्वदेव नमस्कृते वृत्रनाशो समभवत् तत्ते भवतु मङ्गलं यन्मङ्गलं सुवर्णस्य विनता कल्पयत् पुरा अमृतं प्रार्थयानस्य तत्ते भवतु मङ्गलं मङ्गलं गोसलेन्द्राय महनीयगुणात्मने चक्रवर्तितनूजाय सार्वभौमाय मङ्गलम् अमृतोत्पादने दैत्यान् घ्नतो वज्रधरस्येत् अदितिर्मङ्गलं प्रादात् तत्ते भवतु मङ्गलं त्रीन् विक्रमान् प्रक्रमदो विष्णोरमिततेजसः यदासीन् मङ्गलं राम तत्ते भवतु मङ्गलं ऋषयः सागराद्वीपा वेदा लोकादिशश्च ते मङ्गलानि महाबाहो दिशन्तु तव सर्वदा कायेन वाचा मनसेन्द्रियैर्वा बुद्ध्यात्मनामा प्रकृतिस्वभावात् करोमि यत्यत् सकलं वस्मै नारायणायेति समर्पये तत् जानकीकान्तस्मरणं जय जय राम राम आञ्जनेयस्वामिनः जय राम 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 राम